அனைவருக்கும் வணக்கம். தும்மல் பிரச்சனைக்கு நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு எப்படி சரி செய்யலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இப்பிரச்சனைக்கு பாகர் இலை, எலுமிச்சை இலை, வேப்பிலை, மஞ்சள், சாமந்திப்பூ, இஞ்சி ஆகியவை பயன்படுகிறது. முதலில் பாகர் இலையை கொண்டு எப்படி தும்மல் பிரச்சனை சரி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாகற்காய் இலைகளை எடுத்து நன்றாக சுத்தப்படுத்தவும். பின்னர் பாகற்காய் இலையில் நீர் ஊற்றி சுமார் 2 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் இலைகளை வடிகட்டி அந்த தண்ணீரை தினமும் ஒருவேளை குடித்து வர தும்மல் பிரச்சனை கட்டுக்குள் வரும். பல்வேறு நன்மைகளை கொண்டது பாகற்காய் கொடி. இதன் காய் இலைகளில் அற்புத மருத்துவ குணங்கள் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொண்டது. அடுத்ததாக சாமந்திப்பூ எப்படி இப்பிரச்சனைக்கு உதவுகிறது என்று பார்க்கலாம். சாமந்தி பூவோடு சிறிது இஞ்சியை சேர்த்து தேநீராக்கி குடிப்பதால் தும்மல் பிரச்சனை சரியாகும். அடுத்து எலுமிச்சை இலையை பயன்படுத்தி தும்மலுக்கு மருந்து தயாரிக்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் எலுமிச்சை இலை, வேப்பிலை, மஞ்சள். இதை செய்யும் முறை: ஒரு பாத்திரத்தில் சிறிது வேப்பிலையை எடுக்கவும். அதோடு எலுமிச்சை இலை, சிறிது மஞ்சள் பொடியை சேர்க்கவும். பின்னர் நீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். நன்கு கொதித்து வரும் நிலையில் ஆவி பிடிப்பதால் தலை நீரேற்றம் குறைந்து தும்மல் கட்டுப்படும். இது நெஞ்சு சளியை கரைத்து தும்மல், இருமலை போக்குவதாக அமைகிறது. அடுத்து விரலி மஞ்சளை பயன்படுத்தி தும்மலை போக்கும் மருத்துவ குறித்து பார்க்கலாம். விரலி மஞ்சளை விளக்கின் நெருப்பில் காட்டும்போது வரும் புகையை நுகர்வதால் தும்மல் விலகும். இது தலையில் நீரேற்றத்தையும் போக்கும் மருந்தாக அமைகிறது. மேலும் அலர்ஜி, வைரஸ் தொற்றால் ஏற்படும் தும்மலையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.